ஹாய் காய்ஸ், கேரட் ஹல்வா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதில் முந்திரி கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கீயில் சீவின கேரட் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். கலர் மாறினதும் உப்பு கல் 2 ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சீனி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணுங்கள். 1 ஸ்பூன் நெய், வறுத்து வச்ச கிஸ்மிஸ் முந்திரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான கேரட் ஹல்வா ரெடி. பாய்.